Hello guys, welcome to my channel. இன்னைக்கு என்னோட கஸ்டமர் வீட்ல LG AC கழட்டி மாட்ட சொல்லிருக்காங்க. கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு AC கழட்டி கொடுத்துட்டு சார் இது கழட்டி மாட்டினா மட்டும் போதாது ஏசியை கம்ப்ளீட்டா வாட்டர் வாஷ் பண்ண ஏசியை பிரிச்சு இப்படி கம்ப்ளீட்டா வாட்டர் வாஷ் பண்ணாதான் ஏசி புதுசுல என்ன கூலிங் தந்ததோ அதே கூலிங் நம்மளால தர வைக்க முடியும்னு சொன்னோம். கஸ்டமரும் ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏசியை தனித்தனியாக பிரிச்சுட்டு கஸ்டமர் கூட்டு எவ்வளோ அழுக்குன்னு காட்டிட்டு வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வாட்டர் வாஷ் பண்ணும்போது அழுக்குலாம் அருவி மாதிரி ஓடுறதை பார்த்துட்டு இவ்வளோ அழகாக நம்ம ஏசியில் இருக்கும் கஸ்டமரே கொஞ்சம் ஆச்சரியமாக பார்த்தாரு. வாட்டர் வாஷ் பண்ணி முடிச்சோடனே இண்டோர் யூனிட் அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அசம்பிள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இண்டோர் டெம்ப்ளேட் எடுத்து மார்க் பண்ணிவிட்டு ட்ரில் போட்டு தொங்க போட ஆரம்பிச்சிட்டோம். இண்டோர் மாட்டினதுக்கப்புறம் அவுடோர் ஸ்டாண்டை எடுத்து மார்க் பண்ணிவிட்டு ட்ரில் போட்டு மாட்ட ஆரம்பிச்சிட்டோம். அவுடோர் மாட்டி முடிச்சோடனே காப்பர் டியூப் நமக்கு வேணுன்ற மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு காப்பர் டியூப் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரன் பண்ண உடனே காப்பர் டியூப் இண்டோர்லேயும் அவுடோர்லேயும் ஃப்ளார்ன்ட்டு டைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸ் திறந்துட்டு லீக் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஏசி ஆன் பண்ணிட்டு 10 minutes கழிச்சு கூலிங் செக் பண்ணும்போது கூலிங் பெர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருந்தது. கஸ்டமரும் ஹாப்பி ஆகிட்டார். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.